நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகளை உபயோகிக்கும் முன்பு எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம் என்று பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நவீன மருத்துவ உலகில் மிகப்பெரிய சவாலாக நுண்ணுயிர் எதிர்ப்பு திறன் மருந்துகள் உருவெடுத்துள்ளன. இந்நிலையில் தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பலரும் தங்களுக்கு ஏற்படும் சாதாரண காய்ச்சல், சளி அல்லது உடல் உபாதைகளுக்கு தாங்களாகவே மருந்தகங்களுக்கு சென்று ஆன்டிபயாட்டிக்ஸ் எனப்படும் நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகளை வாங்கி பயன்படுத்துவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்த வகையான நோய்க்கும் நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகளை பயன்படுத்தலாம் என்பது தவறான தகவல் என்றும், நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள் பாக்டீரியாவால் ஏற்படும் தொற்றுகளுக்கு எதிராக மட்டுமே செயல்படும் என்றும் பொது சுகாதாரத்துறை விளக்கமளித்துள்ளது. எனவே சளி, இருமல் போன்ற வைரசுகளால் ஏற்படும் நோய்களுக்கோ அல்லது இதர காரணங்களால் ஏற்படும் உடல்நல குறைபாடுகளுக்கோ இவை பலன் தராது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேவையற்ற முறையில் மருந்துகளை உட்கொள்வது எதிர்காலத்தில் மருந்துகள் நம் உடலில் வேலை செய்யாமல் போகும் அபாயத்தை உண்டாக்கும் என்பதால் மருத்துவரின் ஆலோசனையுடன் முறையான பரிசோதனைக்கு பிறகே மருந்துகளை உட்கொள்ள வேண்டும் என்றும் பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நாமே சுயமாக மருந்துகளை தேர்ந்தெடுப்பது ஆபத்தானது என்றும் பொது சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பணி நிரந்தரம், ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் பேருந்து நிலையம் முன்பு திரண்ட நூற்றுக்கணக்கான அங்கன்வாடி ஊழியர்கள் திமுக அரசின் 313 தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பினர். அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். நாங்கள் எஸ்ஐஆர் சரியாக 100க்கு 100 செஞ்சிட்டோன்னு. அதுக்கு முக்கிய காரணம் எங்கள் அங்கன்வாடி பணியாளர்கள் மட்டுமே. ஆனால் வேலைக்கு மட்டுமே அங்கன்வாடி பணியாளர்களை பயன்படுத்திக்கிற இந்த அரசுக்கு இன்னைக்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான் நாங்கள் மறியல் பண்ணிட்டு இருக்கோம். அங்கன்வாடி பணியாளர்கள்னால தான் உங்களால் இத்தனை பணிகளை செய்ய முடியுங்கிறத காட்டுறதுக்காகத்தான் இந்த மறியல் போர். அதேபோல தேனி, காஞ்சிபுரம், ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். கல்லூரி மாணவி குறித்து சமூக வலைதளங்களில் ஆபாசமான தகவல்களை பகிர்ந்த விவகாரத்தில் நெல்லையில் உள்ள தனியார் கல்லூரியின் முதல்வர் மற்றும் அவரது கணவரை போலீசார் கைது செய்தனர். நெல்லை பழையப்பேட்டையில் உள்ள ராணி அண்ணா மகளிர் கல்லூரியில் பயிலும் மாணவி தன்னை குறித்து தவறான மற்றும் ஆபாச தகவல்களை பகிர்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கடந்த டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய நெல்லை சைபர் கிரைம் காவலர்கள் மாணவி பயிலும் கல்லூரியின் முதல்வரின் சமூக வலைதள பக்கம் மூலமே ஆபாச பதிவு வெளியானதை கண்டறிந்தனர். மேலும் விசாரணையில் கல்லூரியின் முதல்வர் சுமிதாவின் கணவர் பொன்னுதுரைதான் ஆபாசமாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டதும் தெரியவந்தது. இதையடுத்து நெல்லை ராணி அண்ணா மகளிர் கல்லூரியின் முதல்வர் சுமிதா மற்றும் அவரது கணவர் பொன்னுதுரையை கைது செய்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், வெறும் அட்டை, ஒரு சின்ன காத்து அடிச்சதுன்னா காண போயிடும். தாவேகா கட்சியை மறைமுகமாக விமர்சித்து துணை முதலமைச்சர் உதயநிதி கூறிய கருத்துக்களை இவை. சென்னை சேப்பாக்கம் தொகுதியில் திமுக நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியில் மகளிர் உரிமை தொகை செயல்படுத்தப்படுவதாக அவர் கூறினார். பாஜகவுடைய அந்த உருட்டல் மரத்துக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆட்கள் நாம கிடையாது. நீங்க மிரட்டா பயப்படுறதுக்கு நாங்க அண்ணா திமுக கிடையாது, அண்ணா உருவாக்குன திமுக. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எப்பொழுதும் தன் நினைப்பாகவே இருப்பதாகவும் அதனால் தான் தனது பெயரை குறிப்பிட்டு பேசி வருவதாகவும் உதயநிதி ஸ்டாலின் கூறினார். திமுக ஆட்சியில் 4 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் நடைபெற்றதாக கூறியுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதனை விசாரிக்கும்படி ஆளுநர் ஆர் என் ரவியிடம் மனு அளித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சென்னை கிண்டியில் உள்ள மாளிகையில் ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து பேசினார். அப்போது 2021ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை திமுக ஆட்சியில் ஊழல் நடைபெற்றதாக கூறி பட்டியல் ஒன்றை ஆளுநரிடம் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டுகால ஆட்சியில் திமுக ஊழலை தவிர மக்களுக்கு எந்தவித நன்மையும் செய்யவில்லை என்று விமர்சித்தார். ஒரு துறையிலும் எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றது என்ற விவரம் முழுமையாக இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுகிறது, ஆதாரத்தோடு இடம்பெற்றுகின்றது. இதை ஆளுநருக்கு கொடுத்திருக்கிறோம். ஆளுநரிடத்திலும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். விசாரணை கமிஷனுக்கு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அரசின் பல்வேறு துறைகளில் அதிக அளவு ஊழல் நடைபெற்றுள்ளதாகவும் இதற்கு போதிய ஆதாரம் உள்ளதால் விரிவான விசாரணை நடத்தும்படி ஆளுநரிடம் வலியுறுத்தி இருப்பதாக கூறினார். அதிமுக தலைவர்கள் மீதான ஊழல் புகார் குறித்து திமுக அரசு நடவடிக்கை எடுக்காதது வருத்தம் அளிப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். கொடுக்கறது யார் கொடுக்கறதுன்னு இருக்குல்ல, பொதுப்பணித்துறை
நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது நீதிமன்றங்கள்லாம் விசாரிக்கணும்னு சொன்னாங்க. எதுக்கு உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு தடை ஆணை வாங்கினாரு? ஏன் சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு அவர் ஏன் போயிட்டு தடை ஆணை கேட்டார்? இப்போ அது மாதிரி தலைவர் போயிட்டு இவங்க மேலே ஊழல் அவங்க மேலே ஊழல்னு குற்றச்சாட்டு சொல்லலாமா? நான் மேலேயும் 1000 குற்றச்சாட்டு இருக்கு. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான் தமிழ்நாடு அரசு மேலேயும் மாண்புமிகு முதலமைச்சர் மேலேயும். ஏன் இவர்கள் மீதெல்லாம் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாருன்னு தான் தெரியல. நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. காங்கிரஸ் தலைவர்கள் தங்கள் மீதான புகார்களை வெளிப்படையாக எதிர்கொள்ள தயாராகவே உள்ளதாகவும் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டார். ஸ்ரீரங்கத்தில் பக்தர்களின் திரளுக்கு நடுவே வேடுபரி வைபவம் அரங்கேறிய காட்சிகள்தான் இவை. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசியையொட்டி ராப்பத்து 8ஆம் நாள் நிகழ்ச்சியாக திருமங்கை மன்னன் வேடுபரி உற்சவம் நடைபெற்றது. இதையொட்டி நம்பெருமாள் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய நிலையில் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு அருகில் உள்ள மணல்வெளி பகுதியில் வேடுபரி வைபவம் நடைபெற்றது. திருமங்கை மன்னன் நம்பெருமாளிடமே கொள்ளையடித்ததாகவும் அவரை மன்னித்து ஆழ்வார்களில் ஒருவராக அவரை ஏற்றுக்கொண்டதாகவும் ஐதீகமாக உள்ளது. இந்த வைபவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசித்தனர். ரோட் ஷோக்களுக்கு 3 மணி நேரம்தான் அனுமதி வழங்கப்படும் என்று, நிகழ்ச்சிக்கு 2 மணி நேரத்திற்கு முன்புதான் கூட்டங்கள் கூட வேண்டும் என்றும் அரசியல் கட்சிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவின்படி தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டம் ரோட் ஷோக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு அரசாணையாக வெளியிட்டுள்ளது. அதன்படி வரையறுக்கப்பட்ட இடத்தில் பேரணி செல்ல 10 முதல் 21 நாட்களுக்கு முன்பே விண்ணப்பிக்க வேண்டும் எனவும் 50,000ற்கு மேல் மக்கள் கூடும் நிகழ்ச்சிகளுக்கு 30 நாட்கள் அல்லது அதற்கு முன்பே விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ரோட் ஷோக்களுக்கு வழித்தடம் தொடங்கும் இடம், முடிவடையும் இடம், பேசும் இடத்தை விண்ணப்பத்தில் குறிப்பிடுவது கட்டாயம் என்றும், அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையை மிஞ்சினால் கூட்டத்தை ஏற்பாட்டாளர்கள் தான் கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி நடக்கும் இடத்தில் ஆம்புலன்ஸ், தீயணைப்பு, காவல்துறை வாகனங்கள் எளிதாக செல்வதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், ரோட் ஷோக்களை 3 மணி நேரத்திற்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணி, முதியவர்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் நீண்ட நேரம் நிற்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், பேரணி செல்லும் போது சாலையின் ஒரு பாதியை மட்டுமே பயன்படுத்த முடியும் என்றும் விவரிக்கப்பட்டுள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட இடத்தை தவிர வேறு எங்கும் விஐபி உரையாற்றக்கூடாது என்றும் தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. எதிர்பார்க்கப்பட்ட எண்ணிக்கையை விட 50% கூடுதலாக கூட்டம் இருந்தால் விதி மீறலாக கருதப்படும் என்றும் எச்சரித்துள்ளது. அரசியல் பொதுக்கூட்டம், ரோட் ஷோ போன்ற நிகழ்ச்சிகளில் பொது மற்றும் தனியார் சொத்துக்கள் சேதமடைந்தால் அதற்கான இழப்பீட்டை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை ஏற்க வேண்டும் என வழிகாட்டு நெறிமுறைகளில் தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. விஐபி வருகை மற்றும் புறப்பாடு நேரத்தை துல்லியமாக விண்ணப்பத்தில் குறிப்பிட வேண்டும். மொத்த ரோட் ஷோவையும் 3 மணி நேரத்திற்குள் முடிப்பது கட்டாயம். அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட நெறிமுறைகளை வகுத்துள்ளது. கூட்டத்தை முறைப்படுத்த ஒவ்வொரு 50 நபர்களுக்கும் ஒரு தன்னார்வலரை ஏற்பாட்டாளர்கள் நியமிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி தொடங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு மட்டுமே பார்வையாளர்களை அனுமதிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு 100 மீட்டர் இடைவெளியிலும் குடிநீர் வசதி, 500 நபர்களுக்கு ஒரு கழிப்பறை மற்றும் ஒவ்வொரு 300 மீட்டர் சுற்றளவில் ஒரு நடமாடும் கழிப்பறை வசதி ஏற்படுத்தப்பட வேண்டும் என வழிமுறைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி முடிந்தவுடன் அந்த இடத்தை சுத்தப்படுத்தி பழைய நிலைக்கேற்ப ஒப்படைக்க வேண்டியது ஏற்பாட்டாளர்களின் கடமையாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னையில் டாஸ்மாக் கடைகளை அடைத்து போராட்டம் நடைபெற்றது. காலி மதுபாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னையில் 300 டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டன. காலி மதுபாட்டில்களை ஆங்காங்கே வீசி எறிவதை தடுக்கும் வகையில் மது விற்பனை செய்யும் டாஸ்மாக் நிறுவனமே அதை திரும்ப பெற்றுக் கொள்ளும் திட்டத்தை செயல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் அமல்படுத்தப்பட்ட இந்த திட்டம் சென்னையிலும் விரிவுபடுத்தப்பட்டது. டாஸ்மாக் கடைகளில் மது வாங்குவோர் ஒரு பாட்டிலுக்கு கூடுதலாக 10 ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும், அதனை பயன்படுத்திய பிறகு அதே டாஸ்மாக் கடையில் திரும்ப அளிக்கும் போது 10 ரூபாய் திரும்ப வழங்கப்படும் என்றும் சென்னை மாவட்ட நிர்வாகம் தெரிவித்தது. இதற்கு சென்னை டாஸ்மாக் ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சென்னை மண்டலத்தில் 300 டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்ட நிலையில் 500க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அம்பத்தூரில் உள்ள டாஸ்மாக் முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் நாங்கள் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் எடுத்து ஸ்டிக்கரை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வாடிக்கையாளர்கிட்ட நாங்கள் அந்த பாட்டிலை விற்கணும். அதில் எங்களுக்கு பெரிய சிரமம் இருக்குது. கடையில் ப்ளஸ் இட வசதியும் இல்லை. பாட்டில் காலி பாட்டில் வாங்கி நாங்கள் எங்கே வைக்கிறது? இது தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போது தங்களுக்கு வேலை பலு கூடி இருப்பதாகவும் அவர்கள் புகார் கூறியுள்ளனர்.
விருதுநகர் அருகே உள்ள தனியார் கல்லூரியில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி தீர்த்த காட்சிகள்தான் இவை. சிவகாசியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடந்த விழாவில் பாரம்பரிய உடையணிந்த மாணவர்கள் பொங்கலிட தேவைப்படும் பொருட்கள், முளைப்பாரி உள்ளிட்டவற்றை ஊர்வலமாக கொண்டு சென்றனர். மயிலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய ஆட்டங்கள் மற்றும் கிடா கோழி சண்டை உள்ளிட்ட வீர விளையாட்டுகள் களை கட்டின. அதாவது கோலாட்டம், கரகாட்டம் இவ்வளவு சிறப்பாக இருக்குது நாங்க பார்த்தது இல்ல. அது படத்துல பார்த்ததுதான் இவ்வளவு சிறப்பாக ஆடுறாங்கன்னு. ஆனா இங்க வந்து பார்க்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக ஆடுறாங்க. ஒரு 50 இருந்து 70 பேருக்குள்ள ஒரு சிறு குறுகிய அளவிலே வந்து ஒரு கொண்டாட்டத்தை